அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பேனாசோனிக் 2-in-1 பார்த்துட்ருக்கீங்க. 1990s ரிலீஸ் ஆனது. சிலர் யூஸ் பண்ணியிருப்பீங்க, சிலர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் இதை பார்த்துருப்பீங்க. இதே மாடல் செட்டு பேனாசோனிக்கில் எக்ஸ்பேஸ் உள்ள 2-in-1. அந்த காலத்தில் 2-in-1 அப்படின்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, டேப் ரெக்கார்டர் அண்ட் எஃப்எம் ரேடியோ இதெல்லாம் சேர்ந்து வரும். இப்போது ஜென்சி கிட்ஸ் இதை பூம் பாக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செட்டில் சில ஸ்பெஷாலிட்டி இருக்குது, பார்ப்போம். மாடல் நம்பர் என்ன அப்படின்னா Panasonic RX CS720 போர்ட்டபிள் ஸ்டீரியோ காம்போனன்ட் சிஸ்டம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காம்போனன்ட் சிஸ்டம் அப்படின்னாலே என்னென்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தெளிவு, கிளாரிட்டி. காரில் இப்போ ஃப்ரீக்வன்சி செப்பரேட் பண்ணி கேட்கக்கூடிய டிவைஸ் பேர் டோரில் மாற்றோம்ல, ஆம்பிளிஃபையர் மாட்டி கார் ஸ்டீரியோவில் ஆம்பு மாட்டி டோரில் மாட்டுறது, அதுக்கு அந்த சிஸ்டம் பேரே காம்போனன்ட் தான். ஏன்னா ஃப்ரீக்வன்சி செப்பரேட் ஆகும். ஓகே, RX CS720 என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னா, இது 5 பேண்ட் ஈக்குவலைசரோடு இருக்குது. எக்ஸ்பேஸ் இருக்குது. எக்ஸ்பேஸோட லெவல் ஏற்றிக்கலாம், நீங்கள் குறைச்சிக்கலாம், அப்படி ஒரு கண்ட்ரோல் இருக்குது. வால்யூம் பட்டன் அடுத்தது. வழக்கம் போல் வரக்கூடிய செட்டில் இது கேசட் இதில் ப்ளே ஆகலை. ஆனால் மெக்கானிசம் ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்குது. 90% பெல்ட்டு கலண்டிருக்கும். அதுதான் மேக்ஸிமம் செட்டில் உள்ள ஃபால்ட்டு. உங்களுக்கு இந்த மெக்கானிசம் பார்க்கக்கூடிய டெக்னீஷியன் யாராவது தெரிஞ்சிருந்தாங்கன்னா நீங்கள் அதை சரி பண்ணலாம். அனதர் ஸ்பெஷாலிட்டி, இன்புட் இருக்குது. இதில் ஸ்டீரியோ இன்புட் இருக்குது. அதில் நீங்கள் ப்ளூடூத் பாக்ஸை கனெக்ட் பண்ணிக்கலாம். அதில் யூஎஸ்பியும் உங்களுக்கு ப்ளூடூத் இன்புட்டும் வந்துடும். புதுசாக இருக்குது, ஸ்டிக்கர் கூட ரிமூவ் பண்ணாமல் இருக்குது செட்டு. எஃப்எம் எங்கள் ஏரியாவில் 4 ஸ்டேஷன் இருக்குது. 4 ஸ்டேஷனுமே ரிசீவிங் சூப்பராக இருக்குது எஃப்எம்முக்கு. அது போக MW, SW1 அண்ட் SW2 இந்த மோடெலாம் இருக்குது. செட்டோட டாப் வியூ பார்த்துருக்கீங்க. பேக் வியூ பார்ப்போம். பேக் வியூ. இது பவர் லைனு. இது நம்ம சொன்ன இன்புட்டு RCA பின்னு. இந்த இடத்துல ஒரு பாலித்தீன் கவர் மாதிரி ஒட்டியிருக்காங்களா, அது வோல்டேஜ் செலக்டர். செட்டு மேட் இன் ஜப்பான். அது இது வரைக்கும் சொல்லலை. வேறு முன்னாடி கல்ஃப் கண்ட்ரீஸ்லேருந்து நிறைய கொண்டு வந்தாங்க. மேட் இன் ஜப்பான் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போது எதெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, எஃப்எம் சூப்பராக ரிசீவ் ஆகுது. இன்புட் மூலமாக ப்ளூடூத்தில் சாங்ஸ் கேட்கலாம், யூஎஸ்பியில் கேட்கலாம். கேசட் டேப் சரி பண்ண முடியுதான்னு பாருங்கள். இந்த மாதிரி செட்டில் 5 பேண்ட் கிராஃபிக் ஈக்குவலைசரில் நீங்கள் ப்ளூடூத்தில் இன்புட் கொடுக்கும்போது வேவ் ஃபார்மேட், ஃப்ளாக் ஃபார்மேட்டுன்னு சொல்லக்கூடிய FLAC ஃபார்மேட் எல்லாம் இன்புட் கொடுத்து அந்த ஈக்குவலைசர்லாம் அலைன்மெண்ட் பண்ணி பாட்டு கேட்டு பாருங்கள். நிறைய பேர் ஷோகேஸ் பீஸாகவே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை உங்கள் ரிசப்ஷனில், கிச்சனில், பெட்ரூமில் எங்கேனாலும் யூஸ் பண்ணலாம். ஒரு அழகான போர்ட்டபிள் Panasonic RX CS720. நம்ம டைட்டில் கார்ட்லேயே ப்ரைஸ் இருக்கும். பார்த்துட்டு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.